ஹே ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பீக்கச்சூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்டார் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க, இந்த நாய்க்குட்டி சொல்கிற மாதிரியே. ஸோ பீக்கச்சூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல போக்கிமான், இது ஒரு எலக்ட்ரிக் டைப் போக்கிமான் தான். பீக்கச்சூவோட ப்ரீவியஸ் எவல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா பீச்சூகீஸ். பீச்சு ஒரு எலக்ட்ரிக் டைப் போக்கிமான் தான், அதுவும் பீக்கச்சும் எலக்ட்ரிக் டைப் தான், ரைச்சும் எலக்ட்ரிக் டைப் தான். பீச்சு வந்து பீக்கச்சுவாக மாறும், பீக்கச்சு ரைச்சுவாக மாறும். புரியுதா கீஸ்? பீக்கச்சோட மூவ்ஸ், அட்டாக்ஸ் இதை பற்றி பார்த்துடலாம். பீக்கச்சோட ஃபஸ்ட்டு மூவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டர் ஷாக். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் மேலே தண்டரை ஷாக் மாதிரி யூஸ் பண்ணிவிடும். ஸோ ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான மூகி. ஸோ பட்ட உடனே ஆரஞ்ச் பறந்தே போயிடுவாங்க, நம்ம டீம் ராக்கெட் மாதிரியே. ஸோ நம்ம செம்மையான மூவ். நெக்ஸ்ட் மூவ் வந்து பார்த்திங்கன்னா அயன் டெயில் கீஸ். ஸோ அயன் டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் டைப் மூவ். ஸோ இது மூலிமா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பீக்கச்சு இமேஜை பார்த்தாலே தெரியும். அதோட டெய்ல ஒரு ஸ்வாட் மாதிரி யூஸ் பண்ணி அதை அஃபென்ஸுக்கும் யூஸ் பண்ண முடியும், டிஃபென்ஸுக்கும் யூஸ் பண்ண முடியும். அதாவது அந்த டெய்லையே ஆப்பன் மேலே அட்டாக்கும் பண்ண முடியும், இதோட டிஃபென்ஸுக்கும் யூஸ் பண்ண முடியும் இங்கே. ஸோ ரொம்பவே ஒரு ஓவர் பவர்டு மூவ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ பால்னு ஒரு மூவ் இருக்குது பீக்கச்சுக்கு. எலக்ட்ரோ பாலில் நம்ம பீக்கச்சு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட ஆப்போனண்ட் மேலே நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிஜியோட வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போவும் பிஜியோட தான் சொல்கிறேன். வந்துச்சுன்னா இப்போ பீக்கச்சு எலக்ட்ரோ பால் யூஸ் பண்ண வருது அப்படின்னா பிஜியோட நினைக்கும் நம்ம மேலே தான் படப்போகுதுன்னு சொல்லிட்டு பறக்கும். அப்போ பீக்கச்சு யோசிக்கும், நம்ம இந்த மாதிரி எலக்ட்ரோ பாலை போட்டால் இந்த மாதிரி அது பிஜியோட மேலே படும், நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மேலே போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைட்டாக போடும் எலக்ட்ரோ பாலை. பிஜியாடோ நம்மளை மேலே தான் அட்டாக் பண்ண வருதுன்னு சொல்லிட்டு பறக்கும், அது மேலே பட்டு ஃபெயிண்ட் ஆகும்போது போக்கி பாலை போட்டு பிடிச்சிடலாம். போக்கி பால் போடலாம், இல்லைனா கிரேட் பால், அல்ட்ரா பால், மாஸ்டர் பால் இது போட்டு வேணால் பிடிச்சிடலாம். மாஸ்டர் பாலுக்குன்னா டேமேஜ் கொடுக்கவே தேவையில்லை. ஸோ மாஸ்டர் பால்னு என்னென்னா ஒரு பால் இருக்கும், அது வயலட் கலரில் இந்த இமேஜ் மாதிரி, அந்த பால் போட்டு நம்ம பிடிச்சிடலாம் ஈஸியாக ஆல் போக்கிமான்ஸையும். நான் அதை வச்சு மியூட்டோவே பிடிச்சிருக்கேன். பீச்சி ஆட்டோலாம் என்ன சொல்லுங்கள், மியூட்டோவே பிடிச்சிருக்கேன். மியூட்டோ, ஜாப்டோஸ், ஆர்டிகோனோ, அப்புறமே இன்னொன்று இருக்குமே மோல்ட்ரஸு பிடிச்சிருக்கேன். ஸோ நல்ல போக்கிமான் பீக்கச்சு. பீக்கச்சு வந்து பீச்சு இப்போ உங்ககிட்ட இருக்குன்னா நீ கேட்கலாம், பீச்சு வந்து நான் பீக்கச்சுவை மாற்றிட்டேன், இல்லை பீக்கச்சு வந்து நான் ரைச்சுவை மாற்றிட்டேன் அப்படின்னு கேட்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ரைச்சுக்கே போகலாம். பட்டு உங்களுக்கு தெரியும் ஆஷே ஸ்டார்டடாக இதை தான் சூஸ் பண்ணுவான், இல்லை எனக்கு ரைச்சு வேணாம் அப்படின்னா உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பீக்கச்சுவை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ரைச்சு வேணும் ஆனால் ஒரே நிமிஷத்தில் வேணும், இந்த ஜிம் லீடர் தோக்கடி எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி தோக்கடிக்க நீங்கள் வந்து போய் தண்டர் ஸ்டோன் இருக்கும், ஒரு சிட்டியில் தண்டர் ஸ்டோன் இருக்கும். தண்டர் ஸ்டோனை வந்து நீங்கள் வாங்கி பீக்கச்சு கொடுத்தீங்கன்னா பீக்கச்சு எவால்வ் ஆகும். ஃபார் பீக்கச்சு இஸ் எவால்விங் அப்படின்னு காட்டி எவால்வ் ஆகும் கீஸ். ஸோ ரொம்ப நல்ல போக்கிமான். அடுத்த மூவ் பார்த்தீங்கன்னா தண்டர். ஸோ தண்டரில் நம்ம பீக்கச்சு என்ன பண்ணோம்னா ஒரு ஹை வோல்டேஜ் எலக்ட்ரிசிட்டியை தன்னோட ஆப்போனண்ட் மேலே அட்டாக் பண்ணும். இது மூலிமா 100% டேமேஜ் கொடுக்கும் கீஸ். ஸோ ஒரு செம்மையான மூவ். இது மூலிமா ஆப்போனண்ட் பேரலைஸ்ட் ஆகிடுவாங்க. பேரலைஸ்டு என்னென்னா ஒரு போக்கிமான் இப்போ உங்கள் மேலே ராக் த்ரோ யூஸ் பண்ண வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பேரலைஸ்ட் ஆகிடுறதுனால அதெல்லாம் மூவ் பண்ண முடியாது. பேரலைஸ்ட் இட்ஸ் அனேபிள் டு மூவ் அப்படின்னு தான் காட்டும். ஸோ பேரலைஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மூவ் தான். ஆனால் சில சமயம் இந்த பேரலைஸ்ட் வேலை செய்யாத போய் கொஞ்சம்
டேமேஜை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தண்டர் வெப். இதுவும் ஒரு சூப்பரான எலக்ட்ரிக் டைப் மூதாங்கி. இதுதான் நம்ம ஜெர்னிஸில் ஆஷ் ட்ராகனைட்டை பிடிக்க போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பார்த்திங்கன்னா கோல்டு டேக்கிள் ஈஸ். இந்த கோல்டு டேக்கிளில் பிக்கச்சு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஓடி பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா கொடுத்துருப்பாங்க. எல்லோ பிளாக் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ ஓகே கேஸ், இந்த பிடிச்சிரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்டார் தமிழில் இந்த நாய்க்குட்டி சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாய்.